Hi friends, welcome to channel Fish and Petshobby. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பேர்ட்ஸோட டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஞ்சரஸான ஒரு பூப்பு. ஸோ இதை பற்றி நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இன்னொரு சேனல் அமேசிங் வைல்ட் ஃபேக்ட். ஸோ அந்த சேனலில் புதுசாக ஒரு வீடியோ நேற்று தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். நண்டுகளை பற்றின ஃபேக்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ மறக்காம போய் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு அந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. ஸோ நீங்கள் யாரும் உங்களோட பிஸ்னஸை நம்ம சேனலில் ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிற நம்மளோட fishandpetshobby@gmail.com. ஸோ இந்த மெயில் அடிக்கி நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ நான் வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு நான் ஒரு முடிவில் இருந்தேன். ஸோ அதுக்காண்டியே வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, ஸோ இது வந்து என்னடா இப்படி வித்தியாசம் என்னமோ கல் மாதிரி வச்சுருக்காரு அப்படின்னா நீங்கள் யாரும் ஷாக் ஆக வேணாம். ஸோ இது வந்து நம்மளோட பேர்ட்ஸ்லேருந்து வர ஒரு பூப் தான், அதாவது வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த வேஸ்ட்டை வந்து நான் எடுத்து இவ்வளோ நாளாக பத்திரம் பண்ணி வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இதை வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா இது எனக்கு வந்து புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த ஒரு இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு பூப்பை பார்த்தப்ப ஸோ அதான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இந்த வீடியோ எடுத்து முடிச்சு தான் தூக்கி நான் வந்து குப்பையிலே போட்டேன். ஸோ ஓகே, நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது என்னப்பா இது நம்ம வித்தியாசமாக இருக்குது, நம்ம இவ்வளோ பெருசாக இருக்குது, இப்படி எப்படி பேர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி எப்படி பூ போகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொன்னேன்னா இன்னுமே ஷாக் ஆவாங்க. இது வந்து ஃபின்ச்சஸோட பூப்புன்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்பவே மாட்டீங்க. ஏன்னா வந்து ஃபின்ச்சஸோட அந்த வெண்ட் ஹோல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ அதுலேருந்து எப்படி இவ்வளோ பெருசாக வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான கொஸ்டின் வரலாம். ஸோ ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னோடய ஃபின்ச்சஸ் வந்து இறந்து போயிருச்சு அப்படின்னு. ஸோ அந்த ரீசன் வந்து அந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி ஒரு பூப்னால தான் அந்த இது வந்து இறந்து போச்சுன்னு. ஸோ அந்த ஃபின்ச்சஸோட பூப் தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்தனால தான் அந்த ஃபின்ச்சஸ் வந்து இறந்து போச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம்னா இது இந்த மாதிரி வந்து ஒரு பூப் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களோட பேர்ட்ஸ் வந்து வித்தின் ஒரு 3 டேஸில் வந்து இறந்து போயிடும். ஏன் ஃபின்ச்சஸ்லாம் அந்த மாதிரி தான் இறந்து போச்சு. ஸோ நீங்கள் வந்து வேகமாக வந்து க்யூர் பண்ணலன்னா ஈஸியாகவே உங்களோட பேர்ட்ஸ் வந்து இறந்து போயிடும். இந்த மாதிரி ஒரு பூப் வந்து உங்களோட பேர்ட்ஸ் போயிடுச்சுன்னா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஏன் வருது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா இந்த பூப்புக்கான ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா ட்ரைனஸ். ஸோ உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து நார்மலாக நீங்கள் கொடுக்குற ஃபீட் அப்படிங்கிற பார்த்தோன்னா தெனை மட்டுமே தான் கொடுப்பீங்க. ஸோ அந்த தெனை சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா அது உடம்புக்கு கிடைக்க வேண்டிய அந்த கொழுப்பு சத்துக்கள் வந்து அதிகமாக கிடைக்காது. லைக் வந்து ஒரு லூப்ரிகேட்டிங், லைக் வந்து ஒரு ஆயிலி சென்ஸில் இருக்கிற ஒரு இது வந்து சத்து வந்து கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம தெனை மட்டும் கொடுக்குறது இல்லை வேறு ஏதாவது ஒரு ட்ரை ஃபுட்டாகவே கொடுத்து அதை பழக்கிட்டோம்னா எப்போயா திடீர்லாம் இது இருக்காது. ஏன்னா என்னோட ஃபின்ச்சஸ் வந்து ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு. நான் வந்து எந்த ஒரு ஆயில் ஃபுட்டுமே அதுக்கு நான் கொடுத்ததே கிடையாது. வெறும் தெனை ப்ளஸ் வந்து மற்ற எல்லாம் வெஜிடபிள்ஸு, எக் ஃபுட் இந்த மாதிரிலாம் கொடுப்பேன். பட் ஆயில் சீட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நான் எதுவுமே கொடுத்தது கிடையாது. லைக் நான் என்ன நினைப்பேன்னா ஓகே ஃபின்ச்சஸ் வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிப்பேன். பட் வந்து அதனால தான் இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ட்ரை ஃபுட்டாகவே கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சுச்சுவேஷனில் என்ன ஆகும்னா அது வெண்ட்டில் இருந்து பூப் வெளியே வரப்போ என்ன ஆகும்னா வெளியே வராமல் உள்ளே வந்து அடைச்சிக்கிறோம். லைக் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஆயிலி சென்ஸ் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு லூப்ரிகேட்டிங் இது இல்லாதனால இந்த மாதிரி பூப் வந்து என்ன ஆகும்னா ஒரே மாதிரி வெளியே போகாமல் அந்த மோஷன் வந்து வெளியே போகாமல் உள்ளேயே அடைச்சி அது கெட்டியாக பால் மாதிரி ஆகிட்டு அந்த பேர்ட்னால் வந்து எவ்வளோ முக்குனாலும் அந்த மோஷன் வந்து வெளியே தள்ளவே முடியாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஆயிலி சென்ஸ் வந்து இல்லாதனால அதனால் வெளியவும் தள்ள முடியாமல் உள்ளேயும் போகாமல் அந்த பேர்டு வந்து மோஷன் போக முடியாமல் ரொம்ப ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் போய் இறந்து போயிடும். ஸோ இதை வந்து நான் கண் கூட பார்த்தேன் என்னோடய பேர்டில். ஸோ நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன் பட் வந்து முடியலை. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு நாளே பார்த்துட்டிங்கன்னா முக்கால்வாசி வந்து நீங்கள் உடனே எடுத்துகிட்டு ட்ரீட் பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களோட பேர்ட்ஸோட ஹெல்த்தை வந்து நீங்கள் காப்பாற்றிடலாம். சரி ஓகே ப்ரோ, இதை வந்து சொல்லிட்டீங்க. ஸோ இதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட பேர்ட்ஸுக்கு இந்த ஆயிலி சீட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா நிறையா இருக்குது. ஸோ அதில் முக்கியமான ஹை ஃபேட் சீட் அப்படின்னு பார்த்தோம்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ். இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு 2 தடவையாச்சும் உங்களோட ஃபின்ச்சஸோ எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி அதோட சீட் மிக்ஸில் வந்து கலந்து கொடுத்தாலும் சரி இல்லை வந்து மந்த்லி 2 டைம்ஸ் வந்து அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து உங்களோட பேர்ட்ஸ் ஒரு டயட்டில் முக்கியமாக கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வு வந்து பார்த்தோம்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ் தான். ஏன்னா அது வந்து ஒரு ஆயிலி சீட்ஸ்னால அதோட உடம்புல வந்து கொஞ்சம் ஆயில் செக்ரேட் ஆகும். அதே மாதிரி மோஷன் போகிறப்பவே வந்து கொஞ்சம் ஆயிலியாக இருக்கனால கொஞ்சம் மோஷன் வந்து டடக் அப்படிங்கிற மாதிரி வெளியே போயிடும் தவிர உள்ளே போய் அடைச்சி நின்றாது. ஸோ அதனால் எப்போயுமே உங்களோட பேர்ட்ஸோட டயட்டில் ஒரு மந்த்லி 2 டைம்ஸ் ஆச்சும் வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஓகே ப்ரோ, எனக்கு வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு,
இப்போ நான் என்ன பண்ணலாம், லைக் வந்து என்னோடய பேர்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து இந்த மாதிரி மோஷன் கெட்டியாக வந்து போயிடுச்சுன்னா அப்போ வந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய் இல்லைனா நல்லெண்ணெய் இருக்கும்ல, ஸோ அந்த நல்லெண்ணெய் இல்லைனா விளக்கெண்ணெயை வந்து உங்களோட பேர்ட்ஸோட வெண்ட்டு கரெக்டாக அந்த ஓட்டை இருக்கும்ல, அந்த பூ போகிற ஓட்டை, ஸோ அந்த இடத்துல ஒரு ட்ராப் மட்டும் விட்டால் போடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ட்ராப் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அந்த ஆயில் வந்து கொஞ்சம் லூப்ரிகேட்டிங் ஆகி அந்த மோஷன் வெளியே வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது குடிக்கிற தண்ணி இருக்கும்ல, லைக் வந்து பேர்ட்ஸ் குடிக்கிற வாட்டரில் வந்து ஒரு ட்ராப் இல்லைனா ஒரு 2 ட்ராப்ஸ் வந்து நல்லெண்ணெயை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லை என்னோடய பேர்ட்ஸ் வந்து ரொம்ப வீக் ஆகிடுச்சு, தண்ணி வந்து குடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களோட பேர்ட்ஸோட வாயை திறந்து ஒரு சொட்டு இல்லைனா 2 சொட்டு வந்து நல்லெண்ணெயை வந்து நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து அந்த ஆயில் வந்து இதாகிடும். அதே மாதிரி நம்ம பின்னாடி இருந்து அந்த வெண்ட் ஹோலில் போட்ட ஆயிலும் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகி அதோட மோஷன் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ என்னோடய பேர்ட்ஸுக்கு நான் ட்ரை பண்ணேன். நானும் வந்து இந்த மாதிரி ரொம்பவே ஷாக்கானே, இது என்னடா இது இவ்வளோ பெருசாக எப்போ வந்துருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். ஸோ எப்போயுமே உங்களோட பேர்ட்ஸோட மோஷனை கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட பேர்ட்ஸ் ஏதாவது சிக்காச்சு வீக்காச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது உங்களோட பேர்ட்ஸ் மோஷன் வந்து எப்படி போயிருக்கு, லூஸ் மோஷனாக போயிருக்கா இல்லை நார்மலாக போயிருக்கா இல்லை இந்த மாதிரி கெட்டியாக போகுதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட பேர்ட்ஸ் வந்து நீங்கள் காப்பாற்ற முடியும். இது இல்லாமல் வந்து நான் சும்மா ஏதோ என் பேர்ட்ஸ் வீக்காக இருக்குது அதனால் வந்து நான் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டேன், ப்ரோபயோட்டிக் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நாலேஜ் இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேர்ட்ஸை காப்பாற்ற முடியாது. அதனால் எப்போயுமே ஃபஸ்ட்டு மோஷனை வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களோட பேர்ட்ஸில் மோஷனை செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு மெடிசன் வந்து நீங்கள் கொடுக்குறப்ப தான் வந்து கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இது வரைக்கும் ஓகே. பட் வந்து என்னோடய பேர்ட்ஸுக்கு வந்து நான் இந்த உங்கள்கிட்ட சொன்ன இதே சேம் டெக்னிக் தான் என்னோடய பேர்ட்ஸுக்கு நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ இந்த வெண்ட் ஹோலில் வந்து நான் விளக்கெண்ணெய் வந்து 2 சொட்டு விட்டேன். அதே மாதிரி குடிக்கிற தண்ணியிலே வந்து ஒரு 2 சொட்டு நல்லெண்ணெய் விட்டேன். பட் அது எக்ஸ்ட்ரீம் கேஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு டேவே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பூப்பு வந்து போட்டுருச்சு. நெக்ஸ்ட் டே என்ன ஆச்சுன்னா, நான் ரொம்ப ஒரு மாதிரி முக்கிட்டே இருந்துச்சு, என்னடா அப்படின்னு திருப்பி பார்த்தா அதே மாதிரி இவ்வளோ பெருசு அதோட வெண்ட் ஹோலுக்கு வெளியே இருக்குது, இவ்வளோ பெரிய இது மாதிரி. அப்புறம் அதை வந்து லைட்டாக நான் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி அதை வந்து ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நான் ஆயில் போட்டு நான் ட்ரை பண்ணேன். பட் அப்படி இருந்தாலுமே மேபி உள்ளேயே வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து லைக் ஸ்டக்காக இருக்கும். பட் உள்ளே இருக்க நம்ம வெளியே கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆனது தான் வந்து என்னோடய ஒரு ஃபேவரட்டான பேரை வந்து நான் வந்து இழந்துட்டேன். பட் நீங்கள் யார் அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணி உங்களோட பேர்ட்ஸை வந்து இழந்துடக்கூடாது, அதான் என்னோடய ரெக்வஸ்ட்டு. ஸோ பேர்ட்ஸோட டயட்டில் இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஆயில் ஃபுட்டை வந்து வீக்லி இல்லைனா மந்த்லி ட்வைஸ் ஆச்சும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட பேர்ட்ஸை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, சேவ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களோட பேர்ட்ஸ் தான் வந்து அவங்க ரொம்பவே வந்து ஆசைப்பட்டு வாங்குறீங்க. பட் அது வந்து இறந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக புதுசாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ மற்ற வீடியோ ஷேர் பண்ணுறீங்களா இல்லை இந்த வீடியோ பெட் பேர்ட்ஸ் வச்சிருக்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் கமெண்ட் கொடுத்து மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். நம்ம சேனல் ஃபிஷ் அண்ட் பெட்ஸ் ஹாபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.